மணி 6 ஆகுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஸ்கிரீன் கிருஷ்ணா தெரியுதுங்களா? மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? தெரியுது மாதாஜி, தெரியுது. ஓகே. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ வார்ம் வெல்கம் டு நெக்டர் ஆஃப் டிவோஷன். நம்ம இன்னைக்கு வந்து 12வது சாப்டர் கொஞ்சம் பார்த்துருந்தோம், அதை கண்டினியூஷன் பண்ணலாம். இந்த தலைப்பை நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்ம பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்மளுடைய ஆச்சாரியரான ஸ்ரீல பிரபுபாதர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं तथाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिकाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. இங்கிருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். ஸோ நம்ம இந்த சாப்டர்ல ஒரு 3 தலைப்பை பார்த்தோம், அது ஃபாஸ்டா ரீகேப் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னாங்க, ரிவீல்டு ஸ்கிரிப்சர்ஸ்லேருந்து கேட்கறது வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரிவீல்டு ஸ்கிரிப்சர்ஸ்னா என்னன்னு நமக்கு தெரியும், அதாவது ராமாயணம், மகாபாரதம், புராணாஸ், உபநிஷத்ஸ், இதுதான் வந்து ரிவீல்டு ஸ்கிரிப்சர்ஸ். ஸ்கந்த புராணத்துல வந்து என்ன சொல்றாங்க, நம்ம இந்த மாதிரி வேதங்களை பத்தி கேட்கறதுனால ஒருத்தனுக்கு என்ன நன்மை ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணரே வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாராம். ஓகே, அதுக்கு அடுத்தது 2வது என்ன நடக்கும் அந்த மனுஷனுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவன் செஞ்ச பாவத்துல இருந்து அவன் விடுதலை அடையலாம். ஓகே, ஸோ அவன் இது பண்றதுனால அவன் என்ன ஆகுறான்னா, தே ஆர் வர்ஷிப்டு பை டெமிகாட்ஸ், தேவர்களே அவரை வந்து வணங்குவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த 3 நன்மைகள் அவனுக்கு கிடைக்குது. ஓகேவா? ஸோ மறுபடியும் நாரத முனி என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு வைஷ்ணவ கல்ச்சர், வைஷ்ணவ லிட்ரேச்சர் வச்சிருக்காங்களோ அந்த இடத்துல அந்த வீட்டில் வந்து கடவுளுடைய நாராயணனே வந்து வாசம் செய்யறாருன்றத சொல்லியிருக்காரு. மற்ற பார்த்தீங்கன்னா 12வது காண்டோ ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ரீமத் பாகவதம்ன்றது என்னன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அமல புராணம், ஸ்பாட்லெஸ் புராணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? எவன் ஒருத்தன் வந்து இதனுடைய சுவையை அறிஞ்சிட்டனோ வேற ஒரு வந்து போய் ரசிக்க மாட்டான், சுவைக்க மாட்டான்னு சொல்றாங்க. வேற போயிட்டு அந்த கிரைம் நாவல்ஸ் அதெல்லாம் இருக்கு இல்லையா, நாவல் ஸ்டோரிஸ், அதை போயிட்டு படிக்க மாட்டேன்றத அந்த இடத்துல சொல்றாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. 2வது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரிசைடிங் மதுரா. ஒருத்தன் வந்து இந்த மதுராவை விட்டு வேற இந்த உலகத்துல வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து வாழணும்னு நினைக்கிறான்னு அவன் மாயைக்குள்ள இருக்கிறான்னு சொல்லிட்டு அர்த்தம்னு சொல்லிட்டு சொல்றான். நீ வந்து இந்த வராக புராணத்துல சொல்றாரு. ஓகே,
கடவுள் வராக தேவரே வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவன் மாயக்குள்ள உட்பட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றார். எவன் ஒருத்தன் மதுராவை விட்டு வேற இடத்துக்கு இஷ்டப்படுறானோ. அப்புறம் பாத்தீங்கன்னா பிரம்மாண்ட புராணத்துல என்ன சொல்றாங்கன்னா, அந்த உலகத்துல போய் வாழ்றதுக்குன்னா எவன் வந்து மதுராவை டச் பண்றானோ அவனுக்கு வந்து எல்லா வித நன்மைகள் வரும்னு அப்படின்னு சொல்றாங்க. சரி, போக முடியலையா, அட்லீஸ்ட் நம்ம கற்பனை பண்ணி பார்க்கணுமா, அதை பத்தி கேட்கணுமா? ஓகே, கேட்கணும், அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும், அதனுடைய பெருமைகளை சொல்லணும், அந்த இடத்துல வாழணும்னு ஒரு ஆசை இச்சை நமக்குள்ள இருக்கணும். அப்புறம் அதை தொடணும், பார்க்கணுன்ற எண்ணங்கள் இருந்தாவே வந்து எல்லா ஆசையும் நிறைவேறும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பக்தர்கள் சேவை பண்றதை பத்தி தலைப்புல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பத்ம புராணத்துல வந்து பார்வதிக்கு தேவிக்கு நம்மளுடைய சிவா என்ன சொல்லிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து வழிபாடு பண்றதுல வந்து சிறந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணரை வழிபடுறது தான் வந்து சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்றாரு. சரி, பகவான் கிருஷ்ணர் யாருன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் தான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அதோட இன்னும் தலை சிறந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, பக்தர்களை வழிபடுறது வந்து ரொம்ப சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்றாங்க. சோ தாசான தாசன் சொல்லிட்டு சொல்றாரு. கிருஷ்ணர் கூட என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு என்னுடைய வேலையாட்களா இருக்கிறத விட என்னுடைய சர்வெண்ட்க்கு சர்வெண்டா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்றாரு. தொண்டனுக்கு தொண்டன். தொண்டனுக்கு தொண்டன், சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட். தேங்க்யூ மாதாஜி. அப்புறம் பாத்தீங்கன்னா, அந்த பக்தி வந்து சரி, இப்படி பண்றதுனால அவனுக்கு என்ன நன்மை? நான் இப்ப வந்து நான் போயிட்டு யாருக்காவது நம்மளுடைய குரு மகாராஜுக்கு போய் சர்வீஸ் பண்றேன்னா எனக்கு என்ன நன்மை கிடைக்கும், நமக்கு எல்லாம் என்ன நன்மை கிடைக்கும்னு அன்அலாய்டு கலங்கமற்ற பக்தி கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அன்அலாய் டிவோஷனல் சர்வீஸ். ஸோ அன்அலாய் டிவோஷனல் சர்வீஸ் வந்தாதான் நம்ம ஹையஸ்ட் பிளாட்ஃபார்ம் கிருஷ்ண பிரேமையை வந்து உணர முடியும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அப்புறம் வந்து இன்னும் ஸ்கந்த புராணத்துல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எவன் ஒருத்தன் வந்து தன்னுடைய உடம்ப வந்து திலகால அலங்கரிச்சுட்டு சங்கு சக்கரவத்தை தரைச்சிட்டு இருக்கிறானோ அவன் வந்து என்ன பண்றான், அவனுடைய பாவங்கள்ல இருந்து அவன் வந்து விடுபடுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ மறுபடியும் வந்து ஸ்ரீமத் பாகவத்ல 5வது கேண்டத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருடைய பக்தருடைய ஒரு வைஷ்ணவருடைய பாத நமஸ்காரம் பண்றதுனாலயோ இல்ல அவரை போய் பார்த்துட்டு வர்றதுனாலயோ கூட பாத்தீங்கன்னா நம்ம சுத்தம் ஆகிறோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ அப்புறம் ஆதி புராணத்துல என்ன சொல்றாரு, கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு தாசா தொண்டனுக்கு தொண்டன் அப்படி இருந்தா அவன் தான் வந்து என்னுடைய உண்மையான பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, அப்புறம் இந்த ரூப கோஸ்வாமி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தி ரசாமிர்த சிந்துல வந்து சொல்றாரு, எல்லா பக்தர்களும் வந்து டிவோட்டிஸ் கிரேட் ஆச்சாரியர்ஸோட ஃபுட் பிரிண்ட் ஃபாலோ பண்ணி தான் டிவோட்டிஸ் வராங்கன்றத சொல்றார். ஓகேவா? கடைசியா நம்ம என்ன பார்த்தோம், சர்விங் த லார்ட் அக்கார்டிங் டு ஒன் பொசிஷன். அவருடைய நிலையிலிருந்து கடவுளுக்கு வந்து நம்ம சேவை பண்றது எப்படின்றத பார்த்தோம். ஓகே, அவங்களுடைய ஃபைனான்சியல் பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணணும்னு பார்த்தோம். ஒருத்தன் 10 ரூபாய் சம்பாதிக்கிறான்னா அவன் 1 ரூபாய் போட்டா அவன் கிரேட். ஒருத்தன் 1,00,000 ரூபாய் சம்பாதிச்சுட்டு 1 ரூபாய் போட்டான்னா அது தப்பா கரெக்டா? தப்பு இல்லையா? அதை பார்த்தோம் இல்லையா? அவனுக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி அவன் சேவைகளை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நம்மளும் பார்த்தோம், ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாரு, அவனுடைய வருமானத்துல 50% வந்து கிருஷ்ண சேவைக்கு கொடுக்கணும், 25% சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கணும், இன்னும் 25% தன்னுடைய எமர்ஜென்சிக்கோசம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதை வந்து ததாதி பிரின்சிபல் சொல்லிட்டு நம்ம படிச்சோம். ஞாபகம் இருக்குங்களா? பக்தர்களுக்கு தானம் கொடுக்கறது, நாமளும் அவர்கிட்ட இருந்து பெறுகிறது. ஆமா மாதாஜி. அடுத்த பேராகிராஃப் யாராவது வாசிக்கிறீங்களா? கார்த்திகை மாதத்தில் செய்யும் பக்தி தொண்டு. கார்த்திகையில் செய்யப்படும் முக்கியமான ஊர்ஜ விரதம் என்பது ஒரு சடங்காகும். ஊர்ஜ விரதம் கார்த்திகை மாதத்தில் மேற்கொள்ளப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக பிருந்தாவனத்தில் பகவானை அவரது தாமோதர வடிவத்தில் வழிபடும் சிறப்பு நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்படுகின்றது. தாமோதரன் என்னும் சொல் கிருஷ்ணரை அவரது அன்னை யசோதை உரலில் கட்டி வைத்ததை குறிப்பிடுகின்றது. பகவான் தாமோதரன் அவரது பக்தர்களுக்கு மிகவும் பிடித்தமானவராக இருப்பது போல் தாமோதரம் அல்லது கார்த்திகை என்னும் மாதமும் அவர்களுக்கு பிடித்தமானதாகும். கார்த்திகை மாதத்தில் ஊர்ஜ விரதத்தில் செய்யப்படும் பக்தி தொண்டு குறிப்பாக மதுராவில் செய்யப்பட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. இம்முறையானது இன்றும் கூட பல பக்தர்களால் பின்பற்றப்படுகின்றது. அவர்கள் கார்த்திகை மாதத்தில் பக்தி தொண்டினை செய்வதற்காக
குறிப்பாக மதுரா மற்றும் விருந்தாவனத்திற்கு செல்கின்றனர். பத்ம புராணத்தில் பகவான் ஒரு பக்தருக்கு முக்தியோ அல்லது உலகியற் சுகமோ அளிக்கலாம். எனினும் சில பக்தி தொண்டுகள் செய்யப்பட்ட பிறகு, அதிலும் குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் மதுராவில் பக்தி தொண்டு செய்யப்பட்ட பின்னர் பக்தர்கள் பகவானின் தூய பக்தி தொண்டினை மட்டுமே எய்துவதற்கு விரும்புகின்றனர் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதாவது பக்தி தொண்டில் ஆர்வமில்லாத சாதாரண மனிதர்களுக்கும் பகவான் அதனை அருள்வதில்லை. இவ்வாறு ஆர்வமில்லாத மனிதர்கள் கூட கார்த்திகை மாதம் இந்தியாவில் உள்ள மதுராவின் எல்லைக்குள் ஒழுங்குமுறை விதிகளுக்கேற்ப பக்தி தொண்டு புரிவார்கள் எனில் அவர்களுக்கு பகவானின் பக்தி தொண்டு மிகவும் எளிதாக அருளப்படும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தாமோதர மாசம், அதாவது கார்த்திகை மாசத்தோட மகிமைகளை சொல்றாங்க. கார்த்திகை மாசத்துல யார் பிறந்தாங்க? கார்த்திகையில முருகர். முருகன் பிறந்தா மாதாஜி. முருகர். நம்ம கிருஷ்ணாவை ரிலேட்டடா யாராவது சொல்லுங்க பாக்கலாம். முருகர் correct தான். தாமோதர் மாதாஜி, தாமோதர் லீலை. அது நடந்தது. நான் கேள்வி இது கேட்டேன். பிறந்தது கார்த்திகை மாசத்துல பிறந்தது யாருன்னு கேக்குறாங்க. ஓ எஸ் மாதாஜி. கிருஷ்ணருக்கு யார ரொம்ப பிடிக்கும்? ராதாராணி. ராதை. சோ ராதை. அவருக்கு வந்து மாதத்துல கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, எனக்கு மாசத்துல பிறந்தது வந்து மார்கழி மாதம்னு சொல்லுவாரு இல்லையா? இந்த கார்த்திகை மாசத்துல வந்து ராதாராணி பிறந்ததுனால அந்த மாசம் வந்து இன்னும் ரொம்ப பிடிக்கணும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்வாரு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தாமோதரன் லீலை நடந்துச்சு. தாமோதர லீலை நடந்தது நமக்கு பேக்ரவுண்ட் ஸ்டோரி எல்லாம் தெரியும். லாஸ்ட் பாயிண்ட் மாத்திரம் நம்ம சொல்லிக்கலாம். அதாவது யசோதா தாய் வந்து பாத்தீங்கன்னா அவர் துண்டாட்டத்துக்கோசம் அந்த உரல்ல வந்து கட்டி வைப்பாங்க இல்லையா? அந்த உரல்ல கட்டும் போது தான் வீட்டுல இருக்கிற கயிறு, அக்கத்துல வீட்டுல இருக்க எல்லாருடைய வீட்டுல இருக்கிற கயிறு எடுத்துட்டு வந்தாலும் அவர் கட்ட முடியல. இமேஜின் பண்ணி பாருங்க, எல்லாரும் மனக்கற்பனை பண்ணுங்க. ஒரு உரல் இருக்குது, ஒரு குட்டி பையன் இருக்கிறாரு, அது வந்து கட்டணும்னா ஈஸியா கட்டி முடிஞ்சிடும், கட்டிடலாம் இல்லையா? பட் வந்து இங்க முடியல. அதுல இருந்து என்ன தெரியுது, அந்த பிள்ளை வந்து சாதாரண குழந்தை இல்ல, அவன் வந்து பகவான் கிருஷ்ணர், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்றது ஒண்ணு தெரியுது. அப்புறம் பாத்தீங்கன்னா யசோதா மாதா எல்லாம் பாத்தீங்கன்னா நித்திய சித்தாஸ் அவங்க எல்லாம் வந்து அந்த கோலோகல விருந்தாவனத்துல இருந்து வந்தவங்க தான். ஓகே, இந்த லீலைக்கோசம் ஒரு கிருஷ்ணருடைய ஆணைப்படி அவங்க எல்லாம் இந்த இடத்துல வந்திருக்காங்க. ஸோ அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல பண்ணா கூட அந்த அம்மாவோட முயற்சி இருக்குது, கடவுளுடைய கிருபை வேணும் இல்லையா? ரெண்டு விஷயம் வேணும். நம்ம கூட நம்ம பக்தியில முன்னேறணும்னா நம்மளோட முயற்சி, அப்புறம் கடவுளுடைய கருணை. ஓகேயா? அந்த அம்மா முயற்சி பண்ணி கட்டிட்டு இருக்காங்க. அங்க வந்து ஒரு முறை சரணடைறாங்க, என்னால முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அப்பதான் வந்து அவர் வந்து கட்டுறதுக்கு தன்னை அலோவ் பண்றார். ஓகேவா? அந்த ரெண்டு விஷயத்த நம்ம அதனாலதான் அந்த பாத்தீங்கன்னா அந்த கயிறு 2 இன்ச்சு குறையும்னு சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து முயற்சி, அப்புறம் வந்து கடவுள்கிட்ட நம்ம சரணடையணும். இன்னொன்னு வந்து கடவுள்கிட்ட இருந்து நம்ம வந்து அனுகிரகம் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? இது 2 இருந்தாதான் வந்து பக்தியில வந்து நம்ம முன்னேறுவோம். இந்த விஷயத்த வந்துதான் என்னன்னு சொல்றாங்கன்னா ஊர்ஜவ விருத்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது கார்த்திகை மாசத்துல நடக்கும். எஸ்பெஷலி நம்ம கூட பாத்தீங்கன்னா மாதாஜி சரணடைதல் ஒண்ணு, இன்னொன்னு முயற்சி, அவருடைய கருணை. சரணடை. பகவானுடைய கருணை. 2 பேருமே சேர்ந்தாதானே மத்த கைத்தட்டல் வரும். 2 கை சேர்ந்தாதானே கைத்தட்டல் வரும். அது மாதிரி பக்தனுக்கும் இருக்கணும், பகவானுக்கும் இருக்கும். ஓகேவா? அப்படி இருந்தாதான் நம்ம சக்சஸ் ஆக முடியும். ஓகேவா? சோ எந்த காரியத்துக்கும் இந்த 3 வேணும் தானே மாதாஜி. என்ன செயல் செஞ்சாலும் முயற்சி வேணும், பகவான் கருணை வேணும், அவர்கிட்ட சரணடைஞ்சிடணும். நான் தான் எல்லாம் நினைக்காம. ஆமா. ஓகே. சோ இந்த ஊர்ஜ விருத்தா வந்து கார்த்திகை மாசத்துல நடக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட நம்ம கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணனால நம்ம தாமோதர ஆர்த்தி பண்ணுவோம் இல்லைங்களா? தாமோதர ஆர்த்தி பண்ணுவோம். அதுல வந்து குறிப்பா இத வந்து மதுராலையும் பிருந்தாவன்லயும் பண்ண ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அந்த மாசத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா யாத்திரை போயிட்டு அங்க வந்து வாசம் செஞ்சு இந்த பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணிட்டு வருவாங்க. ஓகே, சோ அப்படி பண்றதுனால அந்த பக்தர்களுக்கு என்ன நன்மை ஆகுதுன்னா கலங்கமற்ற பக்தி தொண்டு புரியறதுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, வேற ஒருத்தன் வந்து பக்தியில வந்து சீரியஸா இல்லாதவனுக்கு வந்து இதெல்லாம் கிடைக்காதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, சோ அப்போ வந்து அட்லீஸ்ட் அந்த மாசத்துல நம்ம ஒரு முறை மதுரா விருந்தாவன விசிட் பண்ணிட்டு வந்துடணும் இல்லையா? ஓகே, கூட்டிட்டு போறேன் போவாங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. போலாம் மாதாஜி.
இச்சை ஹரே கிருஷ்ண இச்சை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா இச்சை, இச்சை இச்சை. படணும். நம்ம இச்சை வந்து நல்ல இச்சையா இருக்கணும். கண்டிப்பா அவர் வந்து கூட்டிப்பாரு இல்லையா? அவர் தான் எல்லாத்தையும் படைச்சாரு. இந்த ஹரே எண்ணத்தையும் கிருஷ்ணா. பகவான் நம்ம கூப்பிடணும் மாதாஜி. இல்ல மாதாஜி, அதுக்கு நமக்கு அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட முயற்சி இச்சை முயற்சி இருக்கணும். வேணும். இச்சை நம்ம இருக்கணும். தாட் நம்ம அந்த தாட் வேணும். நம்ம ஆ, மனசார நினைக்கணும். நினைக்கிறோம். அப்ப கண்டிப்பா பண்ணுவாரு. அதுக்கு அடுத்தது ஹரே யாராவது கிருஷ்ணா. வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் சொல்லுங்க. நான் வாசிக்கிறேன். வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. பகவானுடைய செயல்களை விழாவாக கொண்டாடப்படுதல். ஹரே ஒன் செகண்ட் மாதாஜி. எஸ். பகவானுடைய செயல்களை விழாவாக கொண்டாடுதல். பவிஷ்ய புராணம் பகவானின் பிறந்தநாள் மற்றும் அவரது பல்வேறு உன்னத செயல்களை விழாவாக கொண்டாடப்படுவது பற்றி கூறுகிறது. அதில் போற்றுவதற்குரிய பகவான் ஜனார்த்தனனே, உனது அன்னை தேவகி தேவி உம்மை ஈன்றெடுத்த நன்னாளை எமக்கு வாய்ஸ் பிரேக் ஆகுது உரை மாதாஜி. இல்ல மாதாஜி, கேட்கல. வாய்ஸ் பிரேக் ஆகுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேட்கல மாதாஜி. 100 விழுக்காடு மாதாஜி, சரணடைந்த ஹரே ஆத்மாக்கள் கிருஷ்ணா. நாங்கள். எங்கள் விருப்பம் பகவானுக்கு தொடர்புடைய பல்வேறு விழாக்களை கொண்டாடுவது கூட ஒருவன் நிச்சய பகவானின் மகிழ்ச்சிக்கு பாத்திரமாக என்று தெரிவிக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கேக்குறீங்களா மாதாஜி? ஒண்ணுமே கொஞ்சம் கேட்க- விட்டு விட்டு கேட்டுச்சு மாதாஜி. கொஞ்சம் விட்டு விட்டு கேட்டுச்சு. சொல்லுங்க மாதாஜி. இங்க வந்து பாத்தீங்கன்னா பவிஷ்ய புராணத்துல வந்து நம்ம ஒரு விழாக்கள் நம்மளுடைய கௌடிய வைஷ்ணவ பரம்பரையில என்ன சொல்றாங்க, ஏகாதசி, அப்புறம் வந்து நம்மளுடைய குரு மகாராஜா பிறந்த கேக்குறீங்களா மாதாஜி? ஒண்ணும் பிரச்சனை இல்லை மாதாஜி. விட்டு விட்டு ஹரே கேட்டுச்சு. கிருஷ்ணா. உங்களுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கும். சோ நம்மளுடைய ஆச்சாரியர்கள் பிறந்த நாட்கள், மறைந்த நாட்கள், ராமர் அவதரித்த நாட்கள்லாம் வந்து நம்ம வந்து கொண்டாடணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ அத கொண்டாடுறதுனால என்ன ஆகுது, என்ன நன்மை கிடைக்குது? நம்ம ஏன்? பாவங்கள்லாம் போகும் மாதாஜி. நம்மளுடைய பாவங்கள் போகும். ஓகே. சோ வந்து பாவங்கள் நமக்கு. போகும். சோ இப்போ வந்து ஆ. ஒரு சின்னதா நம்ம தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பசங்களுக்கு வந்து நம்மளே வந்து சின்ன பசங்களா இருக்கும்போது அப்பா அம்மா நமக்கு வந்து பாக்கெட் மணி கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதை நம்ம ஒரு பங்கு ம். சேவ் பண்ணி அவங்களுடைய பிறந்த நாளுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு கிஃப்ட் போய் கொடுப்போம். ஆமாவா இல்லையா? கொடுப்போம் ஆமாம். கொடுப்போம் மாதாஜி. இல்லையா? அப்ப அவங்களோட சந்தோஷம் எவ்வளவு இருக்கும்? ஆக்சுவலி நம்ம சம்பாதிக்கல, அந்த காசு யாரோடது? அவங்களோடது. அவங்களோட அப்பாவோடது. தான். ம். ஆ, அப்பா அதுக்கு அம்மாவோட வந்து தான். ம், இருந்தாலும் ஆமா. அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. சொல்லுங்க. அது மாதிரி பகவான் மகிழ்ச்சி அடைவாரு நம்ம அது கொண்டாடுறது. மாதிரி இது எல்லாத்தையும் படைச்சது அவர்தான் இல்லையா? அவருக்கு வந்து அவரோட பிறந்த நாட்கள், கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, ராமநவமி, அதெல்லாம் வந்து நம்ம கொண்டாடணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? நிறைய பிரசாதங்கள் வைக்கணும் பகவான். கரெக்ட் மாதாஜி. அதுவும் அவங்களுக்கு குறிப்பா அவங்களுக்கு பிடிச்ச பிரசாதங்களை வந்து செஞ்சு நம்ம வந்து வீட்டுல கொண்டாடணும். பக்கத்துல படைக்கணும். இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுது, நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் வந்து மேன்மைப்படுத்துது இல்லையா? நம்ம என்ன ஆகும், அவரு ரொம்ப பேரானந்தம் அடைவார் இல்லையா? நம்ம ஏற்கனவே அங்கிருந்து வந்த ஆத்மாக்கள் இல்லையா? நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அவங்க திரும்பி வாப்பான்னு அப்படின்னு காத்துட்டு இருக்காரு அவரு இல்லையா? சோ அது மாதிரி எல்லாம் பண்றதுனால என்ன ஆகுது, ரொம்ப பிளீசிங்கா ஆறாரு பகவான் கிருஷ்ணர் இல்லையா? சோ இதுதான் சொல்றார். கில்லர் ஆஃப் கேசி. கேசின்ற அசுரனை வந்து அழிச்சதுனாலதான் அவரை வந்து கேசவான் அப்படின்னு சொல்றோம். ஓகே. சோ இது மாதிரி பண்றதுனால கடவுளுடைய தாமரை திருவடியில நம்ம சரணடைதல் வேணும்ன்றத, தஞ்சம் புகுதல் வேண்டும்ன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகே. அதுக்கு அடுத்தது வாசிங்க புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆழ்ந்த பக்தியுடன் திருமூர்த்தத்திற்கு தொண்டு செய்தல். ஆதி புராணத்தில் பகவானின் புனித நாமத்தை ஓதுவதில் தொடர்ந்து ஈடுபட்டு பக்தி தொண்டு செய்வதில் உன்னத மகிழ்ச்சி அடைபவன் நிச்சயமாக பக்தி தொண்டிற்கான அனைத்து வசதிகளும் அருளப்படுவான். அவனுக்கு முக்தி, விடுதலை அளிக்கப்படுவது இல்லை என்று குறிப்பிடப்பட்டு உள்ளது. முக்தி என்பது உலகியல் பாசிலிருந்து பெரும் விடுதலையாகும். முக்தி பெற்ற ஒருவன் உலகில் மீண்டும் பிறப்பெடுக்க மாட்டான். அருவவாதிகள் தமது தனித்தன்மைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக பிரம்ம ஜோதியில் இணைய விரும்புகின்றனர். ஆனால் ஸ்ரீமத் பாகவதமோ
முக்தி என்பது ஒருவன் தனது இயல்பான நிலையில் நிலை பெறுவதற்கோர் ஆரம்பமே ஆகும் என்று கூறுகிறது. ஒவ்வொரு உயிரின் இயல்பான நிலை என்பது பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதே ஆகும். ஆதி புராணத்தில் கூற்றிலிருந்து ஒரு பக்தர் பக்தி தொண்டில் ஈடுபடுவதனால் மட்டுமே திருப்தி அடைகிறான் என்று தெரிகிறது. அவன் பௌதிக பந்தப்பட்ட வாழ்விலிருந்து எந்த விதமான விடுதலையையும் விரும்புவது இல்லை. அதாவது பக்தி தொண்டில் ஈடுபடும் எவன் ஒருவனும் வெளிப்பார்வைக்கு கட்டுப்பட்ட உலக வாழ்வில் இருப்பது போல் தோன்றினாலும் உண்மையில் அவர்கள் அவ்வாறு இருப்பது இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த இடத்துல வந்து சர்விங் த டெய்டி வித் கிரேட் டிவோஷன். ஓகே, அதுல வந்து 2 ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஆதி புராணத்துல இருந்து சொல்றாங்க, இன்னொன்று வந்து ஸ்ரீமத் பாகவத்துல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆதி புராணத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எவன் ஒருத்தன் வந்து நித்தியமா நாமஸ்மரணம் பண்ணிட்டே இருக்கிறானோ அவனுக்கு வந்து என்ன கிடைக்குதுன்னா உயர்ந்த ஆன்மீக சந்தோஷம் கிடைக்குது இல்லையா. இப்ப நம்ம பார்த்தோம், இதுல வந்து 2 விதமான ரசாஸ் இருக்கு. பக்தி ரசாஸ் அண்ட் என்ன பார்த்தோம், ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயே பார்த்தோம் இல்லைங்களா, முண்டேன் ரசான்னு பார்த்தோம் இல்லைங்களா. முண்டேன் ரசா அந்த நம்ம வந்து ஒண்ணுமே இல்ல, காலையில இருந்து சாயங்காலம் வரை ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து போர் அடிக்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துட்டு வேற வேலையை பண்றோம் இல்லைங்களா. அதுல வந்து நம்ம திருப்தி அடையல. பட் இதை வந்து ஒரு தூய பக்தர் வந்து நான் வந்து கடவுள் கிட்ட இருந்து வந்த ஒரு பங்கு, அணு ஆத்மா, நான் நித்திய சேவகன், அந்த பிளாட்ஃபார்மை நம்ம உணர்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பக்தின்றது வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம நல்லா பண்ணுவோம். அதனாலதான் நம்ம கோஸ்வாமிஸ் ஆச்சாரியர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து என்ன பண்றாங்க, 22 மணி நேரம் ஜபம் பண்றாங்க, 64 மாலை பண்றாங்க, 3 லட்சம் பண்ணாரு ஹரிதாஸ் தாக்கூர் இல்லையா. அதெல்லாம் நமக்கு கேட்கறதுக்கு பாக்குறதுக்கு வந்து வியப்பா இருக்கு. எப்படி முடியுதுன்னா அவங்க அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, அதனால அவங்களால அது பண்ண முடியுது, அது சாத்தியம்ன்றது அவங்க காமிக்கிறாங்க. ஓகே, சோ நித்தியமும் ஜபம் பண்ணணும். அப்புறம் வந்து கீழே வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, அதனால வந்து நித்தியமா வந்து பக்தி தொண்டு டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம இன்வால்வ் ஆயிருக்கணும். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து என்ன தேவையில்லை, முக்தின்றதை வந்து அவன் ஆசைப்பட மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ முக்தியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த இம்பர்சனலிஸ்ட் வந்து என்ன பண்றாங்க, இந்த கடவுளுடைய 2.5 கலக்கணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து தேவையில்லை. நேச்சுரலி அவரு அந்த ஜோதி வடிவத்துல கடவுள் இருக்கிறார். அதுல போயிட்டு மெர்ஜ் ஆறதுனால நமக்கு ஒன்றும் சந்தோஷம் வர்றதில்லை இல்லையா. சோ பக்தர்கள் அல்லாதவங்க வந்து அதை விரும்புவாங்கன்றத சொல்றாங்க. அப்படி இன்கேஸ் அது மர்ஜ் ஆனாலும் என்ன சொல்றாங்க பாகவதத்துல, அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் பக்தின்றத சொல்றாங்க. ஓகேவா. அந்த முக்தி கூட பாத்தீங்கன்னா நார்மல் கண்டிஷன் ஆஃப் எவ்ரி லிவிங் என்டிட்டி இஸ் டு என்கேஜ் இன் டிவோஷனல் சர்வீஸ் ஆஃப் த லார்ட். ஸோ நம்ம எல்லாருக்குமே irrespective ஆஃப் ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் சரி, படிச்சவன் படிக்காதவன் சண்டாளன் பிராமணன் என்னவா இருந்தாலும் சரி, என்ன பண்ணணும், ஒரே ஒரு ஹையஸ்ட் பாகவத தர்மா பக்தி, நம்மளுடைய ஹையஸ்ட் அண்ட் ரியல் ஆக்குபேஷன் வந்து என்ன, பக்தி தொண்டு செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. நெக்ஸ்ட் மாதாஜி, recitation of ஸ்ரீமத் பாகவதம் among devotees. விஜயகுமாரி படிக்கிறேன் மாதாஜி. பக்தர்கள் மத்தியில் ஸ்ரீமத் பாகவதத்தை இசைத்தல். கற்பகமாகும். விஜயகுமாரி மாதாஜி படிக்கட்டும் மாதாஜி. பத்மா மாதாஜி நீங்க நெக்ஸ்ட் இது படிங்க, அது பெரிய பேராகிராஃபா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. பக்தர்கள் மத்தியில் ஸ்ரீமத் பாகவதத்தை இசைத்தல். ஸ்ரீமத் பாகவதம் வேத ஞானம் கற்பக மரமாகும். வேதம் என்பதற்கு முழுமையான ஞானம் என்றே பொருளாகும். மனித சமுதாயத்திற்கு தேவைப்படும் எந்த ஒரு ஞானமும் ஸ்ரீமத் பாகவத்தில் இருக்கின்றது. வேதங்களில் சமூகவியல், அரசியல், மருத்துவவியல், போர்க்கலை உள்ளிட்ட பல்வேறு அறிவியல் பிரிவுகள் உள்ளன. இவையும் அறிவியலின் பல்வேறு பிரிவுகளும் வேதங்களில் முழுமையாக விளக்கப்பட்டிருக்கின்றன. ஆன்மீக ஞானத்தை பொறுத்த மட்டிலும் அதுவும் வேதங்களில் முழுமையாக விளக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீமத் பாகவதம் வேதங்கள் என்றும் கற்பக மரத்தில் கனிந்த கனியாக கருதப்படுகின்றது. ஒரு மரம் அதன் கனியாலேயே போற்றப்படுகின்றது. சான்றாக மாமரம் மிகவும் உயர்வாக மதிக்கப்படுகின்றது. அது கனிகளின் அரசனான மாங்கனியை தருகிறது. மாங்கனி அம்மரத்தில் சிறந்த கொடையாகும். ஸ்ரீமத் பாகவதமும் வேத மரத்தில் பழுத்த கனியாகும். ஒரு பழுத்த மரம் சுகம் அல்லது
கிளியினால் முதலில் தீண்டப்பட்டிருந்தால் அது அதிக சுவையாக இருப்பது போல ஸ்ரீமத் பாகவதமும் சுகதேவ கோஸ்வாமியின் உன்னத வாயினின்று வெளிவந்தபடியால் அதுவும் அதிக சுவையாக இருக்கின்றது. ஸ்ரீமத் பாகவதம் தொடர்பெறாத சீட பரம்பரையில் பெறப்பட வேண்டும். ஒரு மரத்தின் உச்சாணி கிளையில் உள்ள ஒரு பழம் அதன் அடிக்கிளைகளில் உள்ள ஒவ்வொரு மனிதரின் கைகளுக்கும் வந்து இறுதியில் தரையில் நிற்கும். மனிதனின் கையில் எந்தவித சேதமுமின்றி முழுமையாக கிடைக்கிறது. ஸ்ரீமத் பாகவதமும் பரம்பரை முறையில் அல்லது சீட பரம்பரையின் வழியே பெறப்படும் பொழுது அது எந்தவித குறையுமின்றி முழுமையாக கிடைக்கும். பகவத்கீதையில் உன்னத ஞானமானது பரம்பரை முறையில் அல்லது சீட பரம்பரை வழியே பெறப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. அந்த ஞானம் சாஸ்திரங்களின் உண்மை நோக்கத்தை நன்குணர்ந்த அதிகாரம் பெற்றவர்களான சீட பரம்பரையின் மூலம் வருதல் வேண்டும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீமத் பாகவதத்தை ஒருவன் பாகவதர் எனப்படும் ஆத்ம உணர்வு பெற்ற ஒருவரிடம் கற்றல் வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார். பாகவதர் எனில் முழுமுதற் கடவுளுடன் பகவான் தொடர்புடையவர் என்று பொருள். ஆகவே பக்தனும் சில சமயம் பாகவதர் என்றே அழைக்கப்படுகிறான். முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டுடன் தொடர்புடைய புத்தகமும் பாகவதம் என்றே அழைக்கப்படுகின்றது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீமத் பாகவதத்தின் உண்மை சுவையை அனுபவிப்பதற்கு ஒருவன் பாகவதமிடமிருந்து உபதேசம் பெற வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறார். ஸ்ரீமத் பாகவதம் முக்தி பெற்ற ஒருவனாலும் கூட சுவைக்கப்படுகின்றது. சுகதேவ கோஸ்வாமி தம் தாயின் கருப்பையில் இருந்த போதே முக்தி பெற்றுவிட்ட போதிலும் ஸ்ரீமத் பாகவதத்தை சுவைத்த பின்னரே தாம் சிறந்த பக்தரானதாக ஒத்துக்கொள்கிறார். அதனால் ஒருவன் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெற விரும்பினான் என்றால் அவன் அதிகாரம் பெற்ற பக்தர்களுடன் கலந்துரையாடுவதன் மூலம் ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கத்தினை சுவைத்தல் வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் 2ஆம் காண்டம் 1 அத்தியாயம் 9வது ஸ்லோகத்தில் சுகதேவ கோசாமி தாம் அருவ பிரம்மத்தின் மீது மிகவும் ஈடுபாடுடையவராக இருந்த போதிலும் முழுமுதற் கடவுளின் உன்னத லீலைகளை தனது தந்தை வியாச தேவரிடமிருந்து கேட்டவுடன் ஸ்ரீமத் பாகவதத்தின் மீது மிகவும் ஈடுபாடுடையவராக மாறியதாக ஒத்துக்கொள்கிறார். அதாவது வியாசதேவரும் ஆத்ம உணர்வு பெற்றவரே. அவரது முதிர்ந்த உன்னத ஞானம் நேரடியாக மேலே குறிப்பிட்டுள்ளபடி சுகதேவ கோஸ்வாமிக்கு அருளப்பட்டது என்பதே ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, ஸ்ரீமத் பாகவதம் வந்து ஒரு கற்பக விருட்ச மரம்க்கு கம்பேர் பண்றாங்க. சோ ஒரு கற்பக விருட்ச மரம்னு பாக்குறோம். அதனோட கிளைகள்ல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. இந்த பௌதிகத்துக்கு வேண்டியதும் இருக்குது, ஆன்மீகத்துக்கு வேண்டியதும் இருக்குது. பௌதிக வேண்டியதுக்கெல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா சோசியாலஜி இருக்குது, பொலிட்டிக்கல்ஸ் இருக்குது, மெடிசின், மிலிட்ரி, ஹார்ட் எல்லாமே இருக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு என்னன்னு சொல்றீங்கன்னா இட்ஸ் அக்ரிகேட் ஆஃப் நாலேஜ்னு சொல்றாங்க. ஆன்மீகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்னு சொல்றோம் இல்லைங்களா. அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் எப்படி இருக்குன்னு நமக்கு எப்பவுமே தெரியும். ஒரு இப்போ வந்து எல்லா மேங்கோ மாம்பழ சீசன் இல்லையா, நம்ம மாம்பழம் வாங்கிட்டு வந்து வைக்கோல் போட்டு பழுக்க வைப்போம். சில கடையில வந்து மருந்து போட்டு பழுக்க வைப்பாங்க. அதே நம்ம வீட்லயே வந்து தோட்டம் இருந்துச்சுன்னா அதை வந்து கனிய விடும் இல்லைங்களா. அப்படி தானா கனிஞ்ச பழம் வந்து ரொம்ப சுவையா இருக்கும்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா. யாராவது சாப்பிட்டுருக்கலாம் நம்ம கொஞ்சம் பேர் யாராவது. அப்படி தானா கழிஞ்ச பழத்தை வந்து யார் போய் கொத்துவாங்கன்னு பாத்தீங்கன்னா கிளிகள் போய் கொத்தும் இல்லையா. சில பேர் வந்து அந்த கிளி கடிச்சது வந்து எஸ்பெஷலி சாப்பிடுவாங்க இல்லையா, ஏன்னா அது ரொம்ப சுவையா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ கிளி கொத்துன பழத்தை வந்து சாப்பிட்டு அவ்வளோ சுவையா இருக்கும்னு. அப்போ வந்து கிளிக்கு வந்து இன்னொரு பேர் வந்து சுகான்னதுக்கு வந்து நம்மளோட சுகதேவ் கோசாமி ஓகேவா. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராதாராணி கையில இருந்த ஒரு கிளி இல்லையா. அவர் தான் வந்து இங்க சுகதேவ் கோசாமியா வந்து நம்மளுடைய வேதவியாசருக்கு பிறந்திருக்கார் இல்லையா. அவர் கையில இருந்த வந்தா பரமேஸ்வரன் பார்வதிக்கு சொல்றப்ப இவர் கேட்டுக்கிட்டே இருந்துட்டாரு இந்த பாகவதத்தை. கரெக்ட் மாதாஜி.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா, இந்த சுகதேவ் கோசாமிக்கு வந்து கோசாமி வந்து ஆக்சுவலி பிறக்கும்போது எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அருவவாதியா தான் இருக்காரு. இம்பர்சனல் ஃபார்மா தான் பண்ணிட்டு இருக்காரு. 16 வயசு வரையும் அவங்க அம்மாவோட கர்ப்பத்திலே இருப்பாங்க. ஏன்னா, அப்புறம் வந்து கிருஷ்ணர் சொல்லி ப்ராமிஸ் பண்ண பிறகு தான் வெளிய வராரு. வெளிய வந்தா கூட என்ன பண்றாரு, குடுகுடுன்னு காட்டுக்கு போயிடுறாரு. நான் இங்க வந்தா பட்டுதல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா அவங்க அப்பா என்ன பண்றாரு, சில சீடர்கள அனுப்பிச்சு, சில ஸ்லோகங்கள வந்து சொல்ல வச்சு, அவருக்கு அது மேல ஒரு நாட்டம் வர வச்சு, அப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து, முதிர்ந்த பக்தர் இல்லையா? வேதவியாசர் யாரு? முதிர்ந்த தன்னை உணர்ந்த ஆத்மா இல்லையா? செல்ஃப் ரியலைஸ்டு சோல். அவர் வாயால வேதத்த கேட்ட பிறகு, அவருக்கு தான் அப்ப வந்து தான் அ பக்தி வந்துச்சு. பெர்சனல் ஃபார்ம் மேல பக்தி வந்துச்சு. ஓகேவா? இந்த பாயிண்ட் எல்லாருக்கும் புரிஞ்சுச்சு இல்லையா? பெர்சனல் ஃபார்ம் மேல பக்தி வந்துச்சு. அவர் எழுதி குடுத்து அவரால வந்து மறுபடியும் யாருக்கு சொல்றாங்க? பரீட்சித் மகாராஜாக்கு சொல்றாங்க. ஓகேவா? பரீட்சித் மகாராஜாக்கு சொல்லும்போது அங்க யார் கேட்குறாங்க? சூத சுத கோசாமி. சூத கோஸ்வாமி. கோசாமி. சூத சூத கோசாமி. கோசாமி சௌனகா ரிஷிகளுக்கு சவணக்கரி கிருஷ்ணன். எல்லா ரிஷிகளுக்கும் சொல்றாங்க. இல்லையா? இப்படிதான் பார்த்தீங்கன்னா, இந்த பரம்பரையிலேருந்து தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. இங்க வந்து சங்கிலி வந்து அறுபடல. எப்படி வந்து ஒரு உச்ச உச்ச கொம்புல இருக்கிற பழுத்த மாம்பழத்த வந்து ஒருத்தர் கையிலேருந்து இன்னொருத்தர் கையில வந்து மாறி, மாறி வந்து கடைசியில ஒருத்தர் கையில வந்து சேரும்போது பத்திரமா அதே நம்ம பறிச்சு கீழ போட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பழம் வந்து சிதறிடும். இல்லையா? யாருக்கும் கிடைக்காம போயிடும். அதே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மேல வந்து ஒரு சங்கிலி தொடர்பால வந்ததுனால, அது வந்து எப்படி பகவான் படைச்சாரோ அப்படியே இருக்குதுன்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பகவத்கீதைல பகவத்கீதா உண்மை உருவில் அப்படின்னு சொல்றோம். இன்னும் இங்கிலீஷ்ல சொல்லணும்னா, பகவத்கீதா ஆஸ் இட் இஸ். இருக்கிறது இருக்கிறபடியே குடுத்திருக்காரு நம்மளுடைய பிரபுபாதா. அதுல அவர் வந்து எதையும் கூட்டவும் செய்யல, குறைக்கவும் செய்யல. அதனால தான் நம்ம பாகவதம் வந்து பக்தர்கள கிட்ட இருந்து கேட்கணும். பர்சன் பாகவதம். ஓகேவா? ஏன்னா, ப்ரொஃபஷனலா இருக்கிறவங்க வந்து, அவங்க வந்து தன்னோட வயித்து பிழப்புக்கோசம், காசுக்கோசரம் சொல்லுவாங்க. அவங்க அதுல அவங்களுக்கு ஏத்த மாதிரி கூட்டிக்கவும் செய்வாங்க, குறைச்சிக்கவும் செய்வாங்க. அத வந்து கேட்கக்கூடாது. அப்ப வந்து நம்ம பர்சன் பாகவதம், அதாவது நம்ம குரு பரம்பரையில வந்தவங்க கிட்ட தான் கேட்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஆ. கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. சோ அடுத்தது பத்மா மாதாஜி நீங்க வாசிங்க. வளர்ச்சி பெற்ற பக்தருடன் தொடர்பு கொள்ளுதல். தூய பக்தர்களின் குழாத்தில் ஸ்ரீமத் பாகவதம் உரைக்கப்படுவதன் முக்கியத்துவமானது நைமிச்சாரண்யத்தின் சூத கோஸ்வாமியின் முன்னே சௌனக முனிவரால் விளக்கப்பட்டுள்ளது. சூத கோஸ்வாமி ஒரு கனப்பொழுதேனும் பகவானின் ஒரு தூய பக்தனுடன் ஒருவன் தொடர்பு கொள்ளும் பாக்கியம் பெற்றான் என்றால் அக்கனப்பொழுதுடன் ஒருவனை சொர்க்கத்திற்கு அனுப்புகின்ற அல்லது உலக துன்பங்களிலிருந்து விடுதலை அளிக்கின்ற புண்ணிய செயல்களை ஒப்பிட முடியாது என்று உறுதி செய்கின்றார். அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தின் மீது பற்றுடையவர்கள் சொர்க்கத்திலிருந்து பெறும் நன்மைகளையோ அல்லது அருவவாதிகள் கூறும் முக்தியின் மீதோ கவனம் வைப்பதில்லை. அதனால் தூய பக்தருடன் கொள்ளும் தொடர்பு நிகரற்ற மதிப்புடையதாகும். எந்த விதமான உலகியல் சுகத்தையும் அதனோடு ஒப்பிட முடியாது. ஹரிபக்த சுதோதயத்தில் பிரகலாத மன்னருக்கும் அவரது தந்தை இரண்யகசிபுவிற்கும் இடையில் நடைபெறும் உரையாடல் ஒன்று உள்ளது. அதில் இரண்யகசிபு பிரகலாதரிடம் கூறுகிறான், அன்பு மைந்தனே, தொடர்பு என்பது மிகவும் முக்கியமானது. அது தன் முன்னால் இருப்பதை பிரதிபலிக்கும் ஸ்பட்டிகம் போன்றதாகும் என்று. அதுபோல் பகவானின் மலர் போன்ற பக்தர்களுடன் நாம் தொடர்பு கொண்டு நமது உள்ளம் ஸ்படிகத்தை போல் தெளிவாக இருந்ததென்றால் அவர்களின் செயல் அதில் பிரதிபலிக்கும். சான்றாக ஒரு ஆண்மகன் ஆண்மையினுடையனாகவும் அவனது மனைவி நோயற்றவளாகவும் இருந்தால் அவர்களின் உறவில் கரு உண்டாகும். அதுபோல் ஆன்மீக ஞானத்தை தருபவனும் பெறுபவனும் ஒழுக்கமும் உண்மையும் உடையவர்களாக இருந்தால் நற்பயன்கள் உண்டாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரு சந்தேகம், இந்த கிரண்யகசிபு எப்படி இவ்வளவு நல்லா பேசுறான்? அவன் அசுரன் தானே மாதாஜி? பேசிக்கலா அவன் ஒரு சிவபக்தன் தானே மாதாஜி? சிவபக்தன் தானே. சிவபக்தன் தானே? ஆமா மாதாஜி. அவனுக்கு தெரியும். ஆனாலும் குணம் அவன் அசுர குணம். அதனால அவன்
அந்த குணத்திலேயே குழந்தையை அவனை நம்பணும், அவனைதான் வணங்கணும். அவனுக்கு வந்து ஒரு இது என்னது ego. அவருடைய தப்பு என்னன்னா அவருக்கு வந்து வீக்னஸ் வந்து பெண்கள் மாதாஜி. சாரி, பொண்ணு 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 பெண்ணு ரெண்டுமே. பொண்ணு பொண்ணு பெண்ணு. மாதாஜி, பொண்ணுதான் மெயின் அவருக்கு. அந்தனாலதான் அவருக்கு வந்து அந்த நிலைமை. அசச்சு அவரும் நல்லவர் தான், பட் இந்த அவர் ரோல் பிளே வேற அப்படிதானே மாதாஜி. ஆமா, அவருடைய பிறவியே அதான மாதாஜி. இப்படி வந்தாதான் அப்ப வந்து என்ன ஆகும், கிருஷ்ணரோட லீலைக்கு வந்து பக்தருக்கு அவர் எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாருன்றத நமக்கு புரிய வைக்கிறதுக்கோசம். அப்புறம் வந்து கிருஷ்ணருக்கு போர் அடிச்சா சில நேரத்துல யுத்தம் பண்ணணும்னு தோணும் இல்லையா. இப்படி வந்தாதான் நம்ம ஏன்னா அங்கெல்லாம் சண்டை போட முடியாது இல்லையா கோலோக விருந்தாவனத்துல. இங்க வந்து எல்லாமே இருக்கும் இல்லையா கலவைகள். அந்த அவர் பேசலன்னா நம்ம நரசிம்ம தேவரை எங்க இருந்து நம்ம பார்க்க முடியும், அவரை எப்படி வர்ஷிப் பண்ண முடியும்? கண்டிப்பா. ஓகே, சோ இப்போ இதுக்கு பொருள் பார்த்துக்கலாமா? சோ பக்தர்கள் அசோசியேட்டிங் வித் அட்வான்ஸ்டு டிவோட்டிஸ். பாருங்க, சாதாரண டிவோட்டிஸ் கூட சொல்லல, என்ன சொல்லிருக்காங்க? வளர்ச்சி பெற்ற பக்தர்கள். வளர்ச்சி பெற்ற பக்தர்கள் இல்லையா. நமக்கு தெரியும் கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி, 3 நிலைகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா அட்வான்ஸ்டு டிவோட்டிஸ்ல வந்து நமக்கு வந்து அசோசியேஷன் தேவைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால என்ன நமக்கு தெரியும், லவமாத்திர சாது சங்கா லவமாத்திர சாது சங்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி வந்து ஒரு அயன் ராடு வந்து நெருப்புல வச்சா அதுவும் அந்த பண்பை இழுத்துக்குதோ, அது மாதிரி நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களுடைய பண்பு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா, நம்மளுடைய நாரதர் வந்து சின்ன பையனா இருக்கும்போது அந்த பக்தி வேத அந்த 4 ருஷிகளுக்கு வந்து சேவை பண்ணாரு இல்லையா. சேவை பண்ணாரு, அவங்க வச்சதை வந்து அவங்க பர்மிஷனோட அந்த உச்சிஷ்டா சாப்பிட்டாரு. அதனால அவருக்கு என்ன ஆச்சு வாழ்க்கையில? கடவுளை வந்து அந்த ஷார்ட் டைம்ல பார்த்தாரு இல்லையா, தன்னோட இருதயத்துல கேட்டாரு. ஓகேதான், இதுதான் வந்து ரிசல்ட். நம்ம வந்து உயர்ந்த பக்தர்களுடைய சங்கத்தை வந்து வச்சுக்கிட்டோம், நமக்கு இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். சோ வந்து என்ன சொல்றாரு மறுபடியும், இந்த பௌதிக வாழ்க்கையில இருந்து நீ வந்து பாகவதம் வந்து படிக்கும் போது நம்மளுடைய மனசுல இருக்கிற எண்ணங்கள் எப்படி இருக்கணும், எனக்கு வந்து மோட்சம் கிடைக்கணும், இந்த பிறவி பெருங்கடல்ல இருந்து நான் தப்பிச்சுக்கணும், முக்தியில வந்து நிம்மதியா ஹாயா இருக்கணும், அந்த தாட் எல்லாம் வேணாம். நீ வந்து மேல உயர் லோகத்துக்கு போனோம், அந்த புத்தி எல்லாம் உனக்கு வேண்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஏன்னா அங்க இருக்கிற சந்தோஷம் வேற, இங்க இருக்கிற சந்தோஷம் வேற. இது வந்து சப்பல சுக்கா இல்லையா. அப்புறம் பாத்தீங்கன்னா ஹரிபக்தி சுபோதயால நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி பிரகலாத மகாராஜாக்கும் வந்து ஹிரண்ய கசிப்புக்கும் ஒரு வாதம் நடக்குது. அவர் என்ன சொல்றாரு, தன்னுடைய பையனுக்கு நீ வந்து சங்கம் வச்சுக்கணும், சங்கம் வந்து இம்பார்ட்டன்ட், அது எப்படி இருக்கணும்னு ஒரு கிறிஸ்டல் கிளியர் ஸ்டோனா இருக்கணும், தெளிவா காமிக்கணும், அது மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தா அதான் வந்து நமக்கு என்ன தெரியும், அசோசியேஷன் வித் ஃபிளவர் லைக் டிவோட்டிஸ் ஆஃப் த லார்ட். அப்போ வந்து அவங்களோட இருதயம் வந்து கிறிஸ்டல் கிளியரா இருக்கும், அவங்களுக்கு ஒளிவு மறைவுன்றது இல்லாம இருக்கும், வெளிப்படையா இருக்கும். வாயில சொல்றது ஒண்ணு, மனசுல வச்சுக்கிறது ஒண்ணா இருந்தா அங்க என்ன இருக்குது, மறைவு இருக்குது இல்லையா. அப்ப வந்து வாய் ஒண்ணு பேசுது, மனசு ஒண்ணு யோசிக்குது, செயல் ஒண்ணு வேறா இருக்கும். சோ வேறுபாடுகள் அவங்க அவருக்கு ஒருத்தருக்குள்ளேயே இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். சோ அது மாதிரி இருக்கக்கூடாது, ரிலேஷன் வந்து கிறிஸ்டல் கிளியரா இருக்கணும், அது மாதிரி கூட அவங்களோட சங்கம் வச்சுக்கோன்னு சொல்றாங்க. இன்னும் நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண் வந்து கற்புத்தன்மை இருக்கணும், ஆண்மகனுக்கு வந்து ஆண்மை இருக்கணும், அப்படி இருந்தாதான் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல குழந்தை பிறக்கும்ன்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த பக்தி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம பேசுறவங்களும் சுத்தமா இருக்கணும், கேட்கறவங்களும் சுத்தமா இருக்கணும். அதனோட நன்மைகள் என்ன ஆகுது, பக்தி தொண்டு வளரும், பக்தி தொண்டு வளருது இல்லையா. சோ நமக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இஸ்கான் கிடைச்சது வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம் இல்லையா. அவங்களும் ஒரு நல்ல இன்டென்ஷன்ல கொடுத்துருக்காங்க, நம்மளும் அது ஒரு நல்ல இன்டென்ஷன்ல யூஸ் பண்ணி நம்மளும் வந்து ப்ரோக்ரஸ் ஆயிட்டு இருக்கிறது நம்ம பார்க்கலாம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. எக்ஸாம்பிளா இந்த இடத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். வேற ஒருத்தங்க படிக்காதவங்க படிங்க, சாண்டிங் த ஹோலி நேம் ஆஃப் த லார்ட். 2 3 4 பேராகிராஃப் இருக்கு, 2 பேரை கூட வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சேத்து லட்சுமி பகவான் ஹரி
பகவானின் புனித நாமத்தை உச்சரித்தல். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று வழிபடுவதின் முக்கியத்துவத்தை ஸ்ரீமத பாகவதம் 2ஆம் காண்டம் 1ஆம் அத்தியாயம் 11வது ஸ்லோகம் கூறுகின்றது. அதில் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மன்னரிடம் கூறுகிறார், ஒருவன் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஜெபிப்பதால் தானாகவே பற்றுடையவனாக இருந்தான் என்றால் அவன் பரிபூர்ண நிலையை அடைந்தவனாக கருதப்படுகிறான். கர்ம பயனை அடைய விரும்பும் கர்மிகளும் பரமபுருஷருடன் ஒன்றாக இணைய விரும்பும் ஞானியரும் யோக சித்திகளை அடைய விரும்பும் யோகிகளும் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தினை ஓதுவதனால் அது அனைத்து நிறைவு நிலைகளின் பயன்களையும் அடைய முடியும் என்று விசேஷமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சுகதேவ கோஸ்வாமி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்று பொருள் தரும் நீதியம் என்னும் வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஒரு முக்தி பெற்ற மகான் அவர் முக்தி பெற்ற மகான் ஆவார். ஆதலினால் முடிவாக தீர்மானிக்கப்படாத எதையும் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே சுகதேவ கோஸ்வாமி ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜெபிக்கும் நிலைக்கு உறுதியுடனும் தீர்மானத்துடனும் வந்தவன் கர்மம், ஞானம், யோகம் என்பவற்றின் சோதனைகளெல்லாம் தாண்டி வந்தவனாக கருதப்படல் வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். இதே கருத்து கிருஷ்ணரால் ஆதி புராணத்தில் உறுதி செய்யப்படுகின்றது. அவர் அர்ஜுனிடம் கூறுகிறார், எனது உன்னத நாமத்தை உச்சரிக்கும் ஒருவன் என்னோடு எப்போதும் தொடர்புடையவனாக கருதப்படுகிறான். அப்பக்தனுக்கு நான் மிகவும் எளிதில் வசப்படுவேன் என்பதை உனக்கு உண்மையாக கூறுகிறேன். கண்டினியூ பண்ணுவா மாதாஜி? பண்ணுங்க மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. வாசுதேவரை பல பிறவிகள் வழிபட்டு ஒருவனது உதடுகளில் மட்டுமே ஹரே கிருஷ்ண மந்திரம் உச்சரிக்கப்படுகிறது என்று பத்ம புராணம் கூறுகிறது. அதில் மேலும் பகவானுக்கும் அவரது புனித நாமத்துக்கும் இடையே எந்தவித வேறுபாடும் கிடையாது. அதனால் பகவானைப் போல பகவானின் புனித நாமமும் பூர்ணமும் தூய்மையும் நிரந்தரமும் உடையதாகும். புனித நாமம் வெறும் ஒளி அதிர்வு அன்று, அதனிடம் மாசு ஏதும் இல்லை என்றும் கூறப்படுகின்றது. ஆகையால் நமது புலன்களை தூய்மை செய்யாத ஒருவனால் புனித நாமத்தை குற்றமின்றி உச்சரிக்க முடியாது. அதாவது புலன்களால் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தின் புனித நாமங்களை முறையாக உச்சரிக்க முடியாது. ஆனால் ஜபிக்கும் முறையை மேற்கொள்வதால் ஒருவனுக்கு உண்மையில் அவனை தூய்மை செய்வதற்கான வாய்ப்பு அளிக்கப்படுகின்றது. அதனால் அவன் மிக விரைவில் குற்றமின்றி அதனை உச்சரிக்கின்றான். தனது மனதில் இருக்கும் மாசினை அகற்றி தூய்மை செய்வதற்காக ஒவ்வொருவரும் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை கூற வேண்டும் என்று சைத்தன்ய மகாபிரபு பரிந்துரைக்கிறார். மனத்தில் உள்ள மாசுகள் அகன்றதென்றால் ஒருவன் உண்மையில் புனித நாமத்தின் பெருமையை அறிந்து கொள்கிறான். ஆனால் தங்கள் மனங்களில் உள்ள மாசினை அகற்றுவதில் விருப்பமின்றி எல்லாவற்றையும் அவை இருக்கும் நிலையிலேயே வைத்திருக்க விரும்புவனுக்கு ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிப்பதின் உன்னத பயன் அடைய முடியாது. ஆகவே ஒருவன் பகவானுக்குரிய தனது தொண்டு மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவன் குற்றமின்றி உச்சரிப்பதற்கு அவனுக்கு உதவி செய்யும். ஆகவே ஒரு ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் சீடன் தொண்டு செய்வதற்காக பயிற்சியும் அதே சமயம் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதுவதற்கான பயிற்சியும் அளிக்கப்படுகிறான். ஒருவன் தனது சமய தொண்டு மனப்பான்மையில் வளர்ச்சி பெற்றவுடன் மகா மந்திரத்தின் புனித நாமங்களை உன்னத இயற்கையின் உடனே அறிந்து கொள்கிறான். மதுராவில் வசித்தல். புனித தலங்களான மதுரா ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா புனித நாமத்தை வந்து உச்சாரணம் பண்ணணும். ஸோ என்னது அது புனித நாமம்னு பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. 16 வார்த்தைகள் கொண்ட மகா மந்திரம்.
கலியுக தர்மம் இல்லையா? சங்கீர்த்தன யக்ஞத்தை வந்து ஸ்தாபனம் பண்ணவர் நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு. 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த கலியுகத்துக்கோசம் ஈஸியா சொல்லிட்டு போன ரெமிடி இல்லையா? பாத்தீங்கன்னா எந்த இதுவுமே தேவையில்லை, எந்த ஆச்சாரமும் தேவையில்லை, எந்த ஒரு குரு சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாரும் சொல்லலாம். ஓகேவா? அது எல்லாரும் சொன்னாலும் எல்லாருக்கும் எல்லா நன்மைகள் கிடைக்கும். ஓகே. ஸோ இந்த மந்திரத்தை வந்து நம்ம குளிச்சுட்டு பண்ணலாம், குளிக்காம பண்ணலாம் இல்லையா? இந்த திக்குல தான் பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை. காலையில பண்ணலாம், சாயங்காலம் பண்ணலாம், எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், நடந்துட்டு பண்ணலாம், படுத்துட்டு பண்ணலாம், உட்காந்துட்டு பண்ணலாம். பட் தி பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல குளிச்சுட்டு பண்றது தான் பெஸ்ட். ஓகேவா? ஸோ நம்ம அந்த 16 மாலைகள் அப்போ பண்ணணும். சரி, இந்த வார்த்தைகளுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹரே கிருஷ்ணா, ஹரேன்ற வார்த்தை வந்து ராதாராணி, அதாவது அவருடைய இன்டர்னல் எனர்ஜி, அதாவது ஹலாதினி சக்தின்னு சொல்றோம் இல்லைங்களா? அவங்கள குறிக்குது. கிருஷ்ணான்னு நமக்கு தெரியும், ஆல் அட்ராக்டிவ். அப்புறம் ராமான்றதுக்கு வந்து இன்பத்தை கொடுக்கவர், ப்ளஷர் கிவிங். இங்க ராமான்ற பொறுத்தக்கு வந்து பாத்தீங்கன்னா ராமரையும் குறிக்குது, மெயினா பாத்தீங்கன்னா பலராமரை குறிக்குது. பலராமர் பாத்தீங்கன்னா தன்னுடைய கையில வந்து ஏறு வச்சிருப்பார். ஏறு தானே மாதாஜி? கலப்பை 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 ஏறு உழுவுறதுக்கு கலப்பை வச்சிருப்பாரு இல்லையா? ஏறுனாலும் ஒண்ணுதான், ஏறுனாலும் கலப்பைனாலும் ஒண்ணுதான் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. கலப்பை ஓகே. அது வந்து அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த மண்ணை வந்து பண்படுத்துவாங்க. அப்ப அங்க தேவையில்லாத கலைகளை வந்து அந்த எடுக்கிறதுக்கு அது யூஸ் பண்ணுது. அது மாதிரி இந்த இடத்துல வந்து நம்ம என்ன மாதிரி பிரார்த்தனை மனசுல வச்சு பண்ணணும்னு, ராதாராணி என்னை வந்து உங்களோட சேவையில ஈடுபடுத்துங்க. பலராமா, என்னுடைய இருதயத்துல இருக்கிற அந்த அழுக்குகள், நம்ம செஞ்சு வச்சிருக்க பாவ மூட்டைகள் இருக்க எத்தனை ஜென்மத்திலையும் அந்த அதெல்லாம் வந்து நீக்கிட்டு என்னை வந்து கடவுளுடைய சேவையில ஈடுபடுத்திக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம சர்வீஸை கேட்டுட்டு நம்ம சாண்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த பொருளோட நம்ம பண்ணணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு 3 பீஸ் சொல்றேன். ஒண்ணு வந்து ப்ராப்பர் போஸ்டர், நம்ம வந்து நல்லா உட்காரணும். ஓகேவா? அப்புறம் வந்து நம்ம நல்ல உச்சாரணம் பண்ணணும், ப்ரொனவுன்சியேஷன். அப்புறம் அதுக்குன்னு ஒரு இடம், எப்பவுமே ஒரு ஃபிக்ஸ்டா நம்ம வீட்ல ஏதோ ஒரு இடத்த வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இது மாதிரி பண்ணா இன்னும் வந்து எஃபெக்டிவ்னஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அர்த்தம். ஓகேவா? சோ இத வந்து யாரெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சுகதேவ் கோசாமி வந்து இப்ப பரீட்சித் மகாராஜாக்கு சொல்றாரு. சில பேருக்கு வந்து தானா வரும் இல்லையா? நம்ம பிரபுபாதா பாக்குறோம் இல்லைங்களா? அவருக்கு வந்து சின்ன வயசுலயே வந்து அந்த ஈர்ப்பு இருந்துச்சு, ராக அனுகா பக்தி இல்லையா? ஸ்பான்டேனியஸ் டிவோஷன். ஓகே. அப்படி இருக்கிறவங்க, அந்த பாவனையில பண்றவங்க அவங்க ஈஸியா வந்து ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்மீஸ், இந்த குடும்ப வாழ்க்கையில வந்து ஈடுபட்டுட்டு இந்த கிரகஸ்தர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து பலநோக்கு செய்களுக்கோசம் சொல்வாங்க. அப்புறம் வந்து முக்தி பெறணும்னு சொல்லிட்டு சில பேர் செய்வாங்க. யோகிகள் வந்து அந்த அஷ்ட சித்திகளை நான் பெறணும்னு சொல்லிட்டு செய்வாங்க. இவங்க யார் பண்ணாலும் கடைசியா அவங்கள வந்து எங்க போய் இழுத்துட்டு போய் கொடுக்குது, அவங்க கேட்கறதே கேட்காததையும் வந்து கொடுக்குது. அதுதான் வந்து நீங்க சொன்ன மாதிரி பக்தி இல்லையா? அதுக்குதான் வந்து சுகதேவ் கோசாமி என்ன ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்கன்னா, நிர்ணித்தம். நிர்ணித்தம்னா ஏற்கனவே அது வந்து தீர்மானம் பண்ணப்பட்டது. ஓகே, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ அதனாலதான் வந்து சுகதேவ் கோசாமி வந்து இந்த சாண்டிங்கை வந்து இன்சிஸ்ட் பண்றார். அவர் வந்து யாரு, இப்போ வந்து லிபரேட்டட் சோல் இல்லையா? லிபரேட்டட் சோலா இருக்கிறதுனால வந்து அதை வந்து இன்சிஸ்ட் பண்றார். இதை வந்து எப்படி பண்ணணும், நம்ம டிட்டர்மினேஷனோட பண்ணணும். ஓகே. அப்புறம் நமக்கு வந்து ஸ்டெடியா இருக்கணும். நேத்து 10 மாலை பண்ணேன், இன்னைக்கு 20 நாள் 20 மாலை பண்ணேன், நடுவில் 2 நாள் கேப் விட்டேன், அது மாதிரி இருக்கக்கூடாது. எப்பயுமே ஸ்ரத்தையோட நம்ம பண்ணணும், நித்தியமா. ஓகே, அனுதினமும் பண்ணணும்ன்றத சொல்றாங்க. வைராக்கியத்தோட. யுக்த வைராகியம். ஓகே, சூப்பர் மாதாஜி. ஸோ ஆதி புராணத்துல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட யார் இதை வந்து கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க வந்து என்னை வந்து ஈஸியா வாங்கிடலாம். ஸோ இப்போ கிருஷ்ணரை வாங்கணும்னா வந்து என்ன வேணும் நமக்கு? பக்தி வேணும். பக்தி தொண்டு செய்யணும் மாதாஜி. காசு தங்கம் எல்லாம் தேவையில்லை, பக்தி பண்ணா போதும்.
அதை எப்படி பண்ணணும்? டெட்டர்மினேஷன் அண்ட் வித் ஸ்டெடினஸோட பண்ணணும். அந்த மனசுல வந்து பேக்ரவுண்ட் போகக்கூடாது. எனக்கு இது பண்ணுங்க, எனக்கு இது வேணும், அது வேணும்ன்றது வரக்கூடாது. அதுக்குதான் ஆப்டா வந்து யுக்த வைராக்கியம்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ அந்த புனித நாமத்துக்கும் வந்து அவருக்கும் வந்து வித்தியாசமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு பத்ம புராணத்துல சொல்றாங்க. ஓகே. ஸோ அந்த வந்து வெறும் சாதாரண சவுண்ட் இல்ல, அது மெட்டீரியல் சவுண்ட் இல்ல, அது வந்து டிரான்சிடென்டல் வைப்ரேஷன். நம்ம இங்க உட்காந்துட்டு நம்ம ஊர்ல உட்காந்துட்டு பண்றோம், அது வந்து எத்தனையோ மைல்ல இருக்கிற கோலோக்ர விருந்தாவனத்துக்கு போய் சேருது இல்லையா? அப்ப வந்து அது சாதாரண சவுண்ட் இல்ல. நம்ம ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூம்ல இருந்தாவே கூப்பிட்டாவே கேட்காது இல்லையா? நம்ம சவுண்ட் டிஸ்டன்ஸ் அவ்வளவுதான். பட் இது வந்து டிரான்சிடென்டல் வைப்ரேஷன். அதனால வந்து எல்லா ஸ்கையும், மெட்டீரியல் ஸ்கை, ஸ்பிரிச்சுவல் ஸ்கை எல்லாம் பெனிட்ரேட் பண்ணி கோலோகல விருந்தாவனத்துக்கு போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இதை பண்றதுனால எனக்கு என்ன நன்மை? கேட்கறதுனால, சொல்றதுனால என் இருதயத்துல இருக்கிற அழுக்கெல்லாம் போகுதுன்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? கல்மஷங்கள்லாம் போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஸ்ரீமன் சைத்தன்ய மகாபிரபு சொல்றார் இல்லையா? அப்ப எப்படி கண்ணாடியில இருக்கிற தூசியை துடைக்க துடைக்க அது கிளீன் ஆகுது, அப்ப நம்மளுடைய முகத்தை, பிம்பத்தை பார்க்க முடியும் இல்லையா? இருக்கிற மாதிரி. அப்ப வந்து என்ன ஆகுது? கிருஷ்ணரும் குடிக்கொள்றாரு. சரி, இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய குருவுக்கு வந்து சேவை செய்யணும். சேவை செய்யறதுனால நமக்குள்ள இருக்கிற எல்லா எல்லா என்ன குறையுது? களங்கங்கள் அதாவது நமக்கு வந்து நமக்குள்ள 6 எதிரிகள் இருக்கு இல்லையா? நமக்கெல்லாம் வந்து காமம், காம குரோதம், குரோத லோப மோக காமக்ரோதம், மத மாச்சரியம். ஆச்சரியம். இல்லையா? நம்ம எல்லாம் வந்து எல்லாருக்கும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கும் இல்லையா? ஃபால்ஸ் ப்ரைடு, ஈகோ கொஞ்சம் இருக்கும். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, அதெல்லாம் நம்ம எல்லாமே நிறைய கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதுதான். அதெல்லாம் வந்து சுத்தமா கழுவி எடுத்துடுவாரு. எப்போ நம்ம ஒரு நம்மளுடைய குருவுக்கு வந்து நாம் பண்ணும்போது. அதுக்கு இன்னொன்னு என்ன கிடைக்குதுன்னா, சாண்டிங்கும் நல்லா பண்ணுவோம். இந்த 2 விஷயம் குரு சேவை பண்றதுனால நமக்கு இந்த 2 விஷயங்கள். ஒண்ணு கல்மிஷங்கள் போதும், அப்புறம் வந்து சாண்டிங், குவாலிட்டி சாண்டிங். நல்லா வந்து குவாலிட்டியா வந்து சாண்ட் பண்ணலாம் அப்படின்றத சொல்லுது. ஸோ அப்படி பண்றதுனால நமக்கு வந்து அந்த ராகானுக பக்தி வருது. ஸோ அப்ப நம்மளுடைய தலமும் வந்து உயருது. ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்முக்கு போறோன்றத வந்து சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது இதுதான். இந்த மாதிரி நம்ம இது மேல இந்த வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணி நம்ம செக் பண்ணலாம் எவ்வளவு அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேராகிராஃப், லாஸ்ட் பேராகிராஃப், லிவிங் இன் மதுரா. யாரோ வாசிங்க மாதாஜி. யார் நான் வாசிக்கல? படிக்கிறேன் மாதாஜி. புனித தலங்களான மதுரா, துவாரகை போன்ற இடங்களில் வாழ்வதன் முக்கியத்துவம் பற்றி பத்ம புராணம் கூறுகிறது. உலகிலிருந்து வீடு பெயர் பெறுவதற்கே பல்வேறு இடங்களுக்கு புனித யாத்திரை மேற்கொள்கிறோம். எனினும் இவ்விடுதலையானது மிக உயர்ந்த பரிபூரண நிலையாகாது. இந்த முக்தி நிலை எய்த பெற்றவுடன் ஒருவன் பகவானுக்கான பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். பிரம்ம பூதி நிலை, முக்தி நிலை எய்த பெற்றவுடன் ஒருவன் பக்தி தொண்டில் மேலும் வளர்ச்சி பெற வேண்டும். பகவானுக்குரிய உன்னத அன்பு தொண்டினை எய்த பெறுவதே வாழ்வின் உயர் லட்சியமாக இருக்கின்றது. அந்த லட்சியம் மதுரா மண்டலத்தில் சில மணித்துளிகள் வாழும் ஒருவனால் மிக எளிதில் அடையப்படுகின்றது. அதில் மேலும் மதுராவின் நிலத்தை வணங்க மறுக்கும் மனிதன் யார்? தர்மிகள் மற்றும் பரமபுருஷ பகவானுடன் ஒருங்கிணைய விரும்பும் ஞானிகள் போன்றோரின் அனைத்து விருப்பங்களையும் இச்சைகளையும் மதுரா பூமி நிறைவேற்றி வைக்கின்றது. பகவானின் பக்தி தொண்டு ஒன்றில் மட்டுமே ஈடுபட விரும்பும் பக்தர்களின் எல்லா விருப்பங்களையும் மதுராபுரி நிச்சயம் நிறைவேற்றி வைக்கும் என்று கூறப்படுகின்றது. வேத இலக்கியத்தில் மதுராவில் ஒரே ஒரு நாள் வாழ்ந்தாலும் கூட ஒருவனால் முழுமுதற் கடவுளிடத்து உன்னத அன்பு மனப்பான்மையினை அடைய முடியும் என்பது. என்ன ஆச்சரியம்! மதுராபுரி கடவுளின் ராஜ்யம் எனப்படும் வைகுண்டத்தினை விட புகழ்மிக்கதாக இருத்தல் வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு அழகான வார்த்தைகள் இல்லையா? அப்பா சூப்பர். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பாத்தீங்கன்னா மதுரால வாசம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் வாழ்ந்தா கூட நம்ம எங்க போறோம்? பை சிம்பிளி லிவிங் ஒன் டே. ஓகே. அந்த வந்து வைகுந்த தாமா, அதாவது கிருஷ்ணருடைய லோகத்துக்கு போறோம்னு சொல்லியிருக்காரு லாஸ்ட் பேராகிராஃப்ல. அப்புறம் வந்து மதுரால வாசிக்கிறதுனால நம்மளுடைய ஆசைகள் இருக்கு இல்லையா? இச்சைகள்ல இந்த கர்மிகளோட ஆசைகள், அப்புறம் வந்து இந்த முக்தி பெறணுன்ற ஆசைகள், அப்புறம்
வந்து நான் வந்து கடலோட 2 கலக்கணும்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் வந்து தீந்து போயிடுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த எல்லா விஷயத்தையும் வந்து நம்மள வந்து நம்ம இடத்துல இருந்து கலைச்சிடுதுன்னு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ நம்ம என்ன யோசிக்கணும், நான் வந்து கடவுளுடைய பக்தி சேவையில வந்து என்ன நான் வந்து யூஸ் பண்ணிக்கணும். என்ன வந்து நான் ஈடுபடுத்தணும்ன்றத வந்து நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அப்படி இடத்துல போனா எப்படி இருக்கும்? அதை யோசிச்சு பாருங்க. கர்மீஸுக்கே இந்த கதின்னா, இன்னும் சுத்த பக்தர்களுடைய நிலைமை என்ன? இல்லையா? ஆ அப்புறம் பாத்தீங்கன்னா, நமக்கு தெரியும் எல்லாருக்கும் ஹோலி தாம்ஸ்ன்னா மதுரா, துவாரகா, பூரி, மாயாப்பூர்ன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாரி வேற வேற இடங்கள்ல போறதுனால என்ன நன்மை? மெட்டீரியல் பாண்டேஜ் வந்து பாண்டேஜ்லேருந்து விலகுறோம் அப்படின்றத காமிக்கிறாங்க சொல்றாங்க. ஸோ இப்போ சொல்றாங்க பாருங்க. ஆஃப்டர் அட்டைனிங் த லிபரேட்டட் ஸ்டேஜ் முக்தி அடைஞ்ச பிறகு கூட என்ன பண்ணணும்? மறுபடியும் ஒரு பயணம் இருக்கு. அதாவது அவன் வந்து பக்தியில வந்து ஈடுபடுத்திக்கணும். இல்லையா? ஐடியலா உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. எவ்வளவு நாள் ஐடியலா உட்கார்ந்துட்டு இருக்க முடியும்? நம்மளுடைய இயற்கையான சுபாவமே வந்து ஒருத்தருக்கு சேவை செய்யணும். இல்லையா? ஆமாவா இல்லையா? இப்போ செயல்படணும். ஆமா மாதாஜி. சேவை செய்யறதே நம்மளுடைய சுபாவம். ஆக்சுவலி நம்மளுடைய சுபாவம் என்னன்னா, நம்ம ஒருத்தங்களுக்கு சேவை செய்யணும். அவங்கள வந்து நம்மள வந்து மெச்சுக்கணும். நீ இப்படி பண்ண, ஓஹோ! இப்படி பண்ண, இப்படி நல்லா இருந்துச்சு. அத நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா? வெளிப்படையா காமிக்க மாட்டேன்றோம். நமக்கு இயற்கையாவே அந்த ஒருத்தருக்கு சேவை செய்யறது வந்து நம்மளுடைய இயற்கை. பட் நம்ம தவறானவங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கோம். எப்படி? ஆ பகவான் கிருஷ்ணரை விட்டுட்டு எல்லார் கையிலும் சேவை செய்றோம். எல்லாரையும் வந்து திருப்திப்படுத்த முடியாது. பட் கிருஷ்ணர் வந்து யாரு? செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு பர்சன். தன்னுள்ளே திருப்தி ஆகியிருக்கிறவர் இல்லையா? செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு. அவருக்கு வந்து நம்ம பக்தி பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம வந்து few seconds அங்க பாருங்க. So this attainment of transcendental loving devotional service to the Lord is the goal of the life and it can be achieved very easily. யாருக்கு? அந்த லிபரேட்டட் சோல் இருக்காங்க இல்லையா? பிரம்ம பூதா ஸ்டேஜ்ல இருக்கவங்க ஒரு சில நிமிஷங்கள் இருந்தா கூட அவங்களுக்கு அந்த ஸ்டேஜ் வந்துடுதுன்னு சொல்லலாம். அதே கர்மீஸ்க்கு வந்து என்ன சொன்னாரு? 1 டேன்னு சொன்னாரு. ஓகே. ஸோ நம்ம வந்து லிஃப்ட் பண்ணிக்கணும் அந்த இடத்துக்கு போறதுக்கு. ஓகேவா? அந்த பிளாட்ஃபார்ம் போறதுக்கு நம்ம லிஃப்ட் பண்ணிக்கணும். ஓகே. ஸோ இதுதான் இன்னைக்கோட நம்மளோட 12வது சாப்டருடைய இது. நான் வந்து கொஸ்டின் எடுத்து வச்சிருக்கேன். கேட்டுறேன் அப்படியே முடிச்சிடலாம் 12வது சாப்டரோட. ஓகேவா? எல்லாரும் ஃபர்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க உங்க புக்ல. முதல் கேள்வி என்னன்னு, ஹரே கிருஷ்ணா, கேள்வி ஒரு 5 நிமிஷத்துல பண்ணிக்கலாமா? முடிச்சுக்கலாமா? பண்ணலாம். சொல்லிடுங்க மாதாஜி. கேள்வி சொல்லிடுங்க. ஓகே. சொல்லுங்க மாதாஜி. Give the meaning of revealed scripture according to chapter 12. இது ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்லயே இருக்கு பாருங்க மாதாஜி. யாராவது தமிழ்ல இருந்தா வாசிங்க, இல்ல நான் இங்கிலீஷ்ல வாசிக்கிறேன். இல்ல இருக்கு மாதாஜி. நீங்க வாசிங்க. நூல்களை தனது வீட்டில் வைத்தாதான் மாதாஜி. எந்த ஒரு நூலை புரிதல், அதாவது ஸ்ரீல மத்வாச்சாரியர் ராமாயணம், மகாபாரதம், புராணங்கள், உபனிஷத்துக்கள், வேதாந்தம் போன்ற நூல்களும் அவற்றின் விளக்கங்களும் புனித நூல்கள் என்பர். அது இல்ல, ஃபர்ஸ்ட் லைன் சொல்லிட்டு இருக்கேன்ல. கேள்வி என்ன மாதாஜி? கேள்வியே புரியல. சொல்லுங்க மாதாஜி. நான் கவனிக்கல. கேள்வி என்ன மாதாஜி? ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல ஃபர்ஸ்ட் லைன் படிங்க, ஒரு 3 லைன். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி தொண்டில் வளர்ச்சி பெறுவதற்கு ஞானமளிக்கும் எந்த ஒரு நூலை புனித நூலாக கருத வேண்டும் என்கிறார் ஸ்ரீ மத்வாச்சாரியாரும். அவ்வளவுதான், நிறுத்திடுங்க. கேள்வி வந்து புனித நூல்கள்னா என்னன்னு கேள்வி. ரிவீல்டு ஸ்கிரிப்சர். எந்த ஒரு புக்கு வந்து பக்திய வந்து சொல்லி கொடுக்குதோ அது வந்து என்ன சொல்றாங்க? புனித நூல்கள் சொல்றாங்க. பக்தி தொண்டில் வளர்ச்சி பெறுவதற்கு ஞானமளிக்கும் எந்த ஒரு நூலும் புனித நூலாக கருதப்படுகிறது. அதான் மாதாஜி. ரெண்டாவது கேள்வி வந்து தமிழ்ல வாசிங்க யாராவது இருந்தா. Sir, a person who keeps Vaishnava literature at home always has what? இது ஈஸியா எல்லாரும் சொல்லிடலாம் ஆன்சர். ஒருத்தருடைய வைஷ்ணவருடைய வீட்டுல வந்து புக்க வச்சிருக்காரு, வைஷ்ணவ புக்ஸ வச்சிருக்காரு. அப்ப யாரு இருக்காங்க அந்த இடத்துல? பகவான் கிருஷ்ணர் இருக்காரு. நம்ம கரெக்டா ஒரு வார்த்தை ரீகேப் பண்ணும்போது நான் சொன்னனே, தேவர்கள் அதாவது நூல்களை தனது வீட்டில் வைத்து பாதுகாத்து அவற்றுக்கு மரியாதையுடன் வந்தனம் செலுத்துபவன் தனது பாவத்தின் பலன்களிலிருந்து விடுதலை. அது இல்ல, ஹரே கிருஷ்ணா, நாராயணா, அதுதான் ஆன்சர் அங்க. மாதாஜி, வைணவ இலக்கியங்களை எழுதி அவற்றை பாதுகாப்பவன் வீட்டில் நாராயணர் எப்போதும் உரைகிறார். அதுதான் ரெண்டாவது புக்க படிக்கணுங்கிறது. உரைகின்றார். புக்க தான் படிக்கிறேன் மாதாஜி.
மூணாவது வந்து பாத்தீங்கன்னா வாட் இஸ் ஈவன் ஹையர் தேன் வர்ஷிப் ஆஃப் த லார்ட். எது வந்து மேன்மையானது? வர்ஷிப்ல 2 சொன்னோம். இது வந்து கிருஷ்ணர் சொன்னாரு அர்ஜுனன். பக்தனுக்கு பக்தனை ஒர்ஷிப் பண்றதுதான் ஹையர். வர்ஷிப் ஆஃப் த லார்ட்ஸ் டிவோட்டி. சூப்பர் மாதாஜி, கரெக்ட். அப்புறம் வந்து உர்ஜவிருத்தா. உஜ்ஜவிருத்தா அது எந்த மாசம் சொன்னோம்? கார்த்திகை. ஊர்ஜவிருத்தான்னா ஊர்ஜவிரதம் கார்த்திகை ஊர்ஜவிரதம் மாதத்தில் என்பது ஒரு சடங்கு மேற்கொள்ளப்படக்கூடிய ஒரு கார்த்திகை மாதத்தில் மேற்கொள்ளப்படுவது. அதிலும் குறிப்பாக விருந்தாவனத்தில் பகவானை தாமோதர வடிவத்தில் வழிபடும் சிறப்பு நிகழ்ச்சி. ஓகே. சோ இட் இஸ் a ceremonial function. இது இது எத்தனாவது? கார்த்திகை 4வது மாதம். கொஸ்டின் மாதாஜி. இது வந்து ஆமா மாதாஜி, தாமோதர ஃபார்ம். அதுக்கு அடுத்தது ரூப கோசாமி எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் த வேல்யூ ஆஃப் சர்விங் எ டிவோட்டி. இது வந்து 3வது பாயிண்ட் இருக்கு பாருங்க. அத வந்து ஹைலைட் பண்ணி சொல்றீங்களா? ஒரு 2-3 பாயிண்ட் சொன்னீங்கன்னா அதுதான் ஆன்சர். எல்லாரும் ஒரு பாயிண்ட் சொல்லுங்க. அதாவது என்ன சொல்றாருன்னா, ஒரு பக்தனை சென்று தரிசித்தாலோ அவனது தாமரை திருவடிகளை தொட்டாலோ அவனுக்கு இருக்கை அளித்தாலோ ஒருவன் தனது பாவ பலன்கள் அனைத்திலிருந்தும் விடுபடுகின்றான் என்பது சந்தேகமில்லைன்னு சொல்றாரு. அது ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. எத்தனாவது பக்கம்? என்ன மாதாஜி? பக்தர்களுக்கு தொண்டு செய்தல்ங்கிறது மாதாஜி. அதுலதானே மாதாஜி? 116வது பக்கம். அதுக்கு அடுத்து வேற யாராவது சொல்லுங்க. பத்மா மாதாஜி. பக்தர்களுக்கு தொண்டு செய்தல். தொண்டினி எங்க இருக்குது? எங்க இருக்குன்னு தெரியும். 116வது பக்கம். 116. அந்த பக்கத்துலதான் பாயிண்ட். முதல் பாயிண்ட். சென்று தரிசித்தாலோ அவனது தாமரை திருவடிகளை தொட்டாலோ அது சொல்லிட்டாங்க. அது சொல்லிட்டேன் மாதாஜி. அடுத்த பாயிண்ட் சொல்லுங்க. அடுத்த பக்கத்துல ஆதி புராணத்தில் ஆரம்பிக்குது பாருங்க, அதை சொல்லுங்க. அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்க யாரு அப்படின்னு கேட்டா, எனது பக்தன் சொல்றதை விட எனது பக்தனுக்கு பக்தன் உண்மையில் எனது பக்தன் ஆவான் என்று சொல்றாரு. ஓகே, சூப்பர். அதுக்கு ஆதி புராணத்துல அது வந்து ஆதி புராணத்துல கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் சொல்றாரு. அடுத்தது வந்து மாதாஜி, முழுமுதற் கடவுளை வந்து நேரடியாக யாராலும் அணுக முடியாது. ஒருவன் அவனிடம் அவரது தூய பக்தர்களின் மூலமே அணுகணும். அதனால வைணவ கடமைகள் முதல் கடமை ஒரு பக்தரை ஆன்மீக குருவாக ஏற்று அவருக்கு தொண்டு செய்வதே. அது எங்க இருக்கு? அது ஓகே தானே மாதாஜி, இல்லையா? இது எத்தனாவது கேள்வி? அது மாதிரி எங்க கொடுத்திருக்காங்க மாதாஜி? எத்தனாவது கேள்வின்னு இருக்கு மாதாஜி. First duty is to accept devotee as a spiritual master and then to render service to him. ஆமா இருக்கு. அதுல எத்தனாவது பக்கம் மாதாஜி? 117வது பக்கம் மாதாஜி. 117. அப்புறம் இந்த ஸ்கந்த புராணத்துல சொல்றாங்க இல்லையா, தன்னோட உடம்ப வந்து திலக்கால அலங்கரிச்சுக்கணும், சங்கு சக்கரம் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இல்ல மாதாஜி. இதுல இருக்கு மாதாஜி. பேஜ் 116 பாருங்க. ரெண்டரிங் சர்வீஸ் டு டிவோட்டிஸ் அந்த தலைப்பு கீழே இதெல்லாம் வருது மாதாஜி. ஆமா ஆமா ஆமா. சங்கு சக்கரம் கதாயுதம் தாமரை போன்ற அணிந்து தங்கள் மீது இந்த ஒரு முறை பார்த்தாலும் அவ்வாறு பார்ப்பவனின் அனைத்து பாவங்களும் நீங்கும் என்று ஸ்கந்த புராணத்தில் கூறப்படுகிறது, குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு பேரா இருக்கு 116ஆம் பக்கம் 1, 2, 3வது பேரா. புக்குல அந்த பேராவே இல்லை. ஓகே மாதாஜி. அந்த திலகத்தை பார்த்த உடனே அது பற்றி இருக்கு எனக்கு மாதாஜி. அத வந்து எங்கேயும் பூசிட்டு இருக்கணும். அப்புறம் வந்து அந்த அடையாளங்கள் எல்லாம் போட்டிருந்தா அவங்கள ஒரு முறை பார்த்தாலுமே அவங்களுக்கு எல்லா பாவங்களும் தீரும். அதாவது 1, 2, 3வது பேரா 116ஆம் பக்கம். ஓகே ஓகே. அடுத்த கேள்விக்கு போலாமா? ஆமா மாதாஜி. Okay. Explain the analogy of the ripened fruit given in chapter 12. நீங்க சொன்னீங்களே தான். 119வது பக்கம். ஸ்ரீமத் பாகவதம் வேதங்கள் என்னும் கற்பக மரத்தில் கனிந்த கனியாக கருதப்படுகின்றது. ஒரு மரம் அது கனியாலேயே போற்றப்படுகின்றது. சான்றாக மாமரம் மிகவும் உயர்வாக மதிக்கப்படுகின்றது. அது கனிகளின் அரசனான மாங்கனியை தருகிறது. மாங்கனி அம்மரத்தின் சிறந்த கொடையாகும். ஸ்ரீமத் பாகவதமும் வேத மரத்தில் பழுத்த கனியாகும். ஒரு பழுத்த மரம் சுகம் அல்லது கிளியினால் முதலில் தீண்டப்பட்டதால் அது அதிகமாக சுவையாக இருப்பது போல
ஸ்ரீமத் பாகவதமும் சுகதேவ கோஸ்வாமியின் உன்னத வாய் நின்று வெளிவந்தபடியால் அதுவும் அதிக சுவையாக இருக்கின்றது. ஆ, இது எத்தனாவது கேள்வி? அஞ்சாவதா? ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அனலாகிஸ். செகண்ட். மாதாஜி, அனாலஜி ஆஃப் த ripened fruit given in chapter 12 ன்னு கொடுத்திருக்கு மாதாஜி. நம்ம சாப்டர் 12 தானே மாதாஜி படிச்சிட்டு இருக்கோம். ஓகே ஓகே, சாரி சாரி. இதுக்குதான் நிறைய படிக்க கூடாது. சரி சரி சரிங்க மாதாஜி. மூணாவது கேள்வி. இதுக்கெல்லாம் போய் சாரி மாதாஜி. எக்ஸ்பிளைன் த அனாலஜிஸ் ஆஃப் கிறிஸ்டல் ஸ்டோன் அண்ட் ஆனரரி டிகிரி. இப்ப படிச்சீங்கல்ல மாதாஜி, நீங்க தானே கேள்வி ஸ்படிகம். கேட்டீங்க. படிக்கம் அன்பு மைந்தனே, அது அவரு படிங்க படிங்க. முன்னால் இருப்பது தொடர்பு என்பது அன்பு மிகவும் மைந்தனே, முக்கியமானது. முன்னால் இருப்பது யாராவது ஒருத்தங்க படிங்க. எத்தனாவது பக்கம்? 121. 121ஆம் பக்கம். இந்த சொல்லுங்க. இரண்டு அது கசிப்பு தன் வரது முன்னால் இருப்பதை பிரதிபலிக்கும் ஸ்படிகம் போன்றதாகும் என்று. அதுபோல பகவானின் மலர் போன்ற பக்தர்களுடன் நாம் தொடர்பு கொண்டு நமது உள்ளம் ஸ்படிகத்தை போல் தெளிவாக இருந்தது என்றால் அவர்களின் செயல் அதில் பிரதிபலிக்கும். இன்னொரு இது என்னன்னா, ஒரு ஆண்மகன் ஆண்மையுடையவனாகவும் அவனது மனைவி அது நோயற்ற வராது. அது அது வரும். இது மட்டும் போதும். இதுதான் ஒரே ஒரு இது மட்டும்தான் அனாலஜி. அது கீழே இருக்குது பாருங்க, அது படிங்க. அதுக்கு அடுத்தது, கர்ம பயனை அடைய விரும்பும் அதுக்கு கர்மிகளும் அடுத்த பாயிண்ட். மாதாஜி, பிரதிபலிப்போம். அதாவது ஆன்மீக ஞானத்தை தருபவனும் பெறுபவனும் ஒழுக்கமும் உண்மையும் உடையவர்களாக இருந்தால் நற்பயன்கள் உண்டாகும். அதை எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து என்ன, கிறிஸ்டல் ஸ்டோனு இல்லையா? எப்படி ஒரு கிறிஸ்டல் ஸ்டோன் வந்து எல்லாத்தையும் ரிஃப்ளெக்ட் பண்ணுமோ அது மாதிரி நம்ம வந்து ஃப்ளவர் லைக் டிவோட்டிஸ் கிட்ட சங்கம் வச்சுட்டா நம்மளுடைய இருதயம் கூட என்னவாகும், கிறிஸ்டல் கிளியரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு கேள்வி என்ன மாதாஜி? அனலாகி மாதாஜி. அனாலஜி. கிறிஸ்டல் ஸ்டோனோட ஒப்பிட்டு இருக்காங்கல்ல மாதாஜி. ஆமா, கேள்வி இருக்கு. அதாவது ஒரு கிறிஸ்டல் ஸ்டோன் வந்து எப்படி எல்லாத்தையும் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும் இல்ல மாதாஜி? ஆமா மாதாஜி. அது மாதிரி நம்ம வந்து ஒரு தூய பக்தரோட சங்கம் வச்சுக்கிட்டா நம்ம இருதயம் கூட எப்படி ஆயிடும்னா கிறிஸ்டல் கிளியரா ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதான் வளர்ச்சி பெற்ற பக்தர்களோடு தொடர்பு கொண்டா நம்ம மனசு தூய்மை அடையும். அதே மாதிரி சொல்றவரும் கேக்குறவங்க வந்து நல்ல ஆன்மீக ஞானத்தோட அந்த இதோட சின்சியரா கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் வந்து நல்ல பலம் கிடைக்கும். பகவானின் மலர் போன்ற பக்தர்களுடன் நாம் தொடர்பு கொண்டால் நமது உள்ளம் ஸ்படிகத்தை போல் தெளிவாக இருக்கும். அவர்களின் செயல் அதில் பிரதிபலிக்கும். ஓகே. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இதுக்கு ஆன்சர் நமக்கு தெரியும், ஓபன் புக் எஸ்ஏக்கு. அதாவது என்னன்னா ஓபன் புக் எல்லாம் வேண்டாம் மாதாஜி. வேண்டாம் மாதாஜி, அது வேஸ்ட் டைம். க்ளோஸ் புக் மட்டும் போதும் மாதாஜி. அதுல என்னன்னா ஒரு நிமிஷம், தாமோதர ஆர்த்தியோட மகிமைகள்லாம் கேக்குறாங்க. அது வந்து நம்ம எல்லாருமே எழுதிடலாம். சொல்லவே யாரும் படிக்கவும் தேவையில்லை, சொல்லவும் தேவையில்லை இல்லையா? சோ நம்ம 12வது சாப்டர் முடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் சாப்டர் இன்னும் முடிக்கல இல்ல மாதாஜி? கேள்வி பதில்கள் முடிச்சிட்டோம் மாதாஜி. எல்லாமே நாளைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. முடிச்சிட்டோம் மாதாஜி. பண்ணிக்கலாம். சரி, டைம் கிடைக்கும் போது வேணா பண்ணலாம். ஒரு 2 சாப்டர் படிச்சுட்டு பண்ணலாம். ஓகே மாதாஜி. அடுத்த வாரம் படிப்போம். அடுத்த வாரம் தானே எனக்கு கிளாஸ் இல்லையா? ஆமா ஆமா. ஓகேவா? சரி, என் பண்ணிக்கலாம். ஓகே. வாஞ்சா கல்பதருப்யேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. श्रील प्रभुपाद की जय. निधाय गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா. நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நன்றி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.